Hello friends, welcome to my channel. இந்த பார்சல் தான் Zebronics வந்து எனக்கு கொடுத்திருக்காங்க. வாங்க உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள ரெண்டு ப்ராடக்ட் இருக்கு. ஒன்னு வந்து Zebronics ஓட ட்ரூ வயர்லெஸ் இயர்ஃபோன் ஒன்னு. இன்னொன்னு Zebronics சவுண்ட் பார் ஒன்னு. இதோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோல பார்க்கலாம். இதுதான் Zebronics சவுண்ட் பார். அப்புறம் இன்னொன்னு வந்து Zeb Vita Plus. ஃபர்ஸ்ட் நம்ம பாக்ஸ் பிரிக்கலாம். உள்ள பிளாக் கலர் ஒரு சவுண்ட் பார் கொடுத்துருக்காங்க. நான் எடுக்கும்போது ஆன் ஆயிடுச்சு. அதுக்கூட ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இயர்ஃபோனோட பாக்ஸை பிரிப்போம். இதில் ஒரு சார்ஜிங் கேஸ் கொடுத்துருக்காங்க. அது போக ரெண்டு இயர்ஃபோன் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலரில் இருக்கு. இப்போ நம்ம இயர்ஃபோனோட ரிவ்யூ பற்றி பார்க்கலாம். இது டச் ஸ்க்ரீன் இருக்குன்னு சொன்னாங்க. டச் ஸ்க்ரீன் ரொம்ப நல்லாவே வேலை செய்யுது. அதெல்லாம் சவுண்ட் குவாலிட்டி சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு இது ரொம்ப நல்ல ப்ராடக்ட். அப்புறம் வந்து நிறையா இது டச்லேயே நிறைய இது கொடுத்துருக்காங்க. சிங்கிள் டேப் பண்ணால் பாஸ், டபுள் டேப் பண்ணால் நெக்ஸ்ட் சாங், ப்ரீவியஸ் சாங், அழுத்தி பிடிச்சா கூகுள் அசிஸ்டன்ட், இது மாதிரி நிறையா இது கொடுத்துருக்காங்க. அடுத்து இதோட சார்ஜிங் டைம் வந்து 2 hours, பெர்ஃபார்மன்ஸ் டைம் வந்து 6 hours. இந்த பாக்ஸில் ஒன்ஸ் நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிட்டிங்கன்னா 3 times வரைக்கும் நீங்கள் ஃபுல் சார்ஜ் போட்டுக்கலாம். சி டைப் கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 sets ஆஃப் இயர் பட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளாக் கலர் வந்திருக்கு. ஏன் பிளாக் கலர் வந்திருக்குன்னு தெரில. சவுண்ட் பாரோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பாருங்க. சவுண்ட் பார் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இது டிவிக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, கம்ப்யூட்டர் நல்லா இருக்கும்.